हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम श्री विद्या माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा जानकी राम प्रभु जी। प्रणाम प्रभु जी। गीता माता जी। हरे जय कृष्ण। संबत प्रभु जी। हरे प्रणाम माता प्रभु जी। जी। हरे हरे कृष्णा कृष्णा माता जी। प्रणाम माता जी। प्रणाम। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। ஹரே கிருஷ்ணா கீதா மாதாஜி பிரணாம்ஸ். எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல அதுல நம்ம லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு 14th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ஞானயோகம் நேத்துக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் பிலாசபி அதிகம் உள்ள அத்தியாயம். அதுலயும் அர்ஜுனர் 6 கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த வகையில எல்லாத்துக்கும் பகவான் நல்லபடியா உபதேசம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. எங்க நம்மளோட பிரச்சனை, எங்க நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? முக்குணங்கள் அதுல நம்ம ஆத்மாக்கள் சம்பந்தப்படும் போது நம்ம என்ன பண்றோம்னா இந்த பிறப்பிறப்பு சுழற்சி நமக்கு ஏற்படுது அப்படின்றத ஸ்லோகங்கள்ல நம்ம ரொம்ப நல்லபடியா பார்த்தோம் இல்லைங்களா? காரணம் விளைவு இயற்கை தான், சரிங்களா? முக்குணங்கள் நேச்சர் தான் காரணம் விளைவு, அதுக்கு காரணம். ஆனா அதுல வர சந்தோஷம் துக்கம் அப்படின்றது ஆத்மாக்களே தீர்மானிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு காரணம், அதாவது ஒரு செயல் நம்ம செய்யறோம், நல்ல செயல், அதோட விளைவு அது புண்ணிய செயல்னா நல்ல சந்தோஷங்கள். அதே தவறான செயல், அது காரணம், அதோட விளைவு பாவம் கஷ்டங்கள் அப்படின்றது இருக்கு, அது இயற்கை. ஆனா அந்த நன்மை தீமை யாரு டிசைட் பண்றாங்கன்னா நம்ம தான். இப்ப நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வரணும், பக்தி மார்க்கத்துல வரணும் அப்படின்னு நமக்கு வேதங்கள் கொடுத்திருக்காங்க, ஆச்சாரியர்கள் மூலம் நமக்கு பகவான் உணர்த்துறாங்க. நம்ம இப்ப இதை நல்லபடியா நம்ம எடுத்து நம்ம நல்லபடியா நம்ம பகவானை அடைஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த பாதை சரியானதா இருக்கும். இல்ல மறுபடியும் இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல இருக்கேன் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணோம்னா அப்ப அதற்கான செயல்கள் நம்ம செய்யும் போது அதற்கான பலன்கள் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றத நம்ம ரொம்ப நல்லா பார்த்தோம். அதனால நான் இந்த உலகத்திலேயே நம்ம மெட்டீரியல் விஷயத்துல நிறைய நல்லதும் கெட்டதும் கலந்துதான் இருக்கு. நம்ம எதை பிக் பண்றோம், நமக்கு எது நல்லதோ அதை நம்ம பிக் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம், நம்மளுக்கு முக்தி தான் வேணும் அப்படின்றது ஆத்மாக்கள் நம்ம தான் டிசைட் பண்ணணும். அந்த வகையில் நம்மளுக்கு ஸ்கிரிப்சர்ஸ், வேதங்கள், ஆச்சாரியர்கள், பகவானோட அனுகிரகத்துல நம்மளுக்கு நல்லபடியா கிடைச்சிருக்கு. அதனால நம்ம யாரையும் பிளேம் பண்ணக்கூடாது, நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்புறம் இந்த மாதிரி நம்ம சந்தோஷம் இருக்கவங்களும் அனுபவிச்சு நம்ம என்ன பண்றோம், மேல கீழே அப்படியே போயிட்டு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஓயாம இல்லைங்களா? அதையும் நம்ம நல்லபடியா 8வது அத்தியாயத்தின் இன்ட்ரோடக்ஷன்ல நம்ம பார்த்தோம். பிறப்பு என்ன மாதிரி இருக்கும், இறப்பு எப்படி வருது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். சோ இந்த மாதிரி நம்ம பார்த்தோம். அப்ப இதுல நம்ம வெளியில வரணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது இந்த அத்தியாயத்துல 14.26ல பக்தி செய்யறதன் மூலியமா நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றது பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு முக்கியமானது என்ன 13th சாப்டர் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஞான சக்ஷு அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதை நம்ம நல்லபடியா நம்ம உணர்ந்து நம்ம நிறைய தடவை நம்ம அதை ரிசைட் பண்ண என்ன ஆகும், அர்த்தங்களோட ஸ்லோகங்கள் மட்டும்தான் நமக்கு அது புரிதல் கொடுக்காது. அதனால அர்த்தங்களோட நம்ம அதை எப்பயுமே படிக்கணும். அந்த வகையில நம்ம பார்த்தது என்னன்னா இந்த சரீரம் அழியக்கூடியது, ஆத்மாவும் பரமாத்மாவும் அழியாதவங்க, அந்த நிலையில் நம்மளோட பார்வை இருக்கணும். ஏன்னா இது மாறுதலுக்கு உட்பட்டது. நம்ம அனிமல்ஸா இருக்கலாம், பேர்ட்ஸா இருக்கலாம், ஹியூமன்ஸா இருக்கலாம். இப்ப அனிமல்ஸா இருக்கிறதுனால அவங்களாம் தாழ்ந்தவங்க கிடையாது. அவங்களும் ஒரு காலத்துல ஹியூமனை பக்தி பண்ணி பகவான் அடையிறவங்க தான் இல்லைங்களா? பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாமே. அந்த வகையில எந்த உயிரினமும் அந்த
வெளியில இந்த ஜட விஷயத்தை வச்சு நம்ம அழியக்கூடிய மாற்றத்துக்கு உட்பட்ட ஜட விஷயத்தை நம்ம முன்னுரிமை கொடுக்க கூடாது. ஆத்மா பரமாத்மாவுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். அப்ப சமமா பார்ப்போம். அதுல எந்த பாகுபாடும் இருக்காது. அதுல ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் ஞான சக்ஷுல. அதுக்கப்புறம் இந்த சரீரமே செயல்படுது, ஆத்மா செயல்படுறது இல்ல அப்படின்றத பார்த்தோம். அதற்கு வந்துட்டு மனம் ஆசைப்படுது, புத்தியின் மூலியமா விஷயங்களை சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்றோம். அப்ப இது எல்லாமே இந்த கிராஸ் பாடி ஷட்டில் பாடியில தான் இருக்கு. அப்ப சரீரம் தான் செயல்படுதே தவிர ஆத்மா எதுலயும் பங்கெடுத்துக்கிறது இல்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ஆத்மா எப்படி இருக்குன்னா, வானத்துல எப்படி காற்று மேகங்கள்லாம் ஒட்டாம வானம் எப்படி விலகி இருக்கோ அது மாதிரி ஆத்மாவும் விலகி இருக்கு. இந்த ஜட விஷயத்துல இருந்து சரீரத்துல இருந்தாலும் விலகி இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இந்த விஷயங்கள்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்க நமக்கு என்ன ஏற்படும்னா அந்த ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்து புரிதல் இதெல்லாம் ஏற்படும். சோ நம்மளால இன்னும் அதிகப்படியா ஆன்மீகத்தில் நம்மளால முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்றதுக்கான உபதேசம் தான் நம்மளுக்கு 13வது அத்தியாயத்தில் ஞானங்கள் நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 14 பார்க்க போறோம். குணத்திரை விபாக யுகம். குணங்களோட சம்பந்தப்படுறதுனாலதான் நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. சோ அந்த வகையில அந்த குணங்கள்னா என்ன, எப்படி நம்ம வந்துட்டு அந்த குணங்கள் கிட்ட நம்ம சம்பந்தப்படுறதுனால நமக்கு பிறப்பிறப்பு ஏற்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப ஜட இயற்கையின் முக்குணங்கள் அதுதான் இன்னைக்கான அத்தியாயம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்களா? हरे कृष्णा माता जी। रति माता जी हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। कृष्ण माताजी प्रणाम माताजी। प्रणाम माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामाख्यं तदाधीश्वरपदान्तिकम्। वन्देहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रसादं जगगणरघुनाथान्वितं तं च शिवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्द राधा कान्द नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधा स्वरूप वृन्दावनेश्वरी वर्षभानुसूदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावनाध्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरविशेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी प्रणाम माताजी। हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 13 சுருக்கம் என்னன்றது பார்த்துலாம். அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சேத்திரஜ்ஞ, ஞானம், ஞேயம், ஞான சக்ஷு, இதெல்லாம் பத்தி அவங்க பிரகிருதி புருஷா இதெல்லாம் பத்தி கேட்டிருந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில் சேத்திரஜ்ஞன்னா என்ன, ஞானத்தின் விளக்கம், ஞானம் அப்படின்றது ஒரு 20 விஷயங்கள் பகவான் நமக்கு கொடுத்திருந்தாங்க. இதை பத்தி நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஞானம். இது தாண்டி வேற எதுவும் தெரிஞ்சுக்கிட்டாங்க அஞ்ஞானம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த வகையில ஒன்னே ஒண்ணு, அந்த 20 விஷயங்கள் பகவான் குறிப்பிட்ட விஷயங்கள்ல என்னிடம் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடணும் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த ஒண்ணு இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்றது அங்க தாத்பரியம். அதுக்கப்புறம் ஞேயம் அப்படின்றது அறிவின் பொருள், பரமாத்மா. பிரகிருதி புருஷம் யூனியன், அது எப்படி செயல்படுது அப்படின்றத பார்த்தோம். அறிவின் பார்வை, அது ஞான சக்ஷு, அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 14 அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். குணங்களின் நிபந்தனை அப்படின்னு நம்ம பார்ப்போம். குணாதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பு, அதை பத்தி நம்ம பார்ப்போம். அதாவது குணாதிசயங்கள், குணங்களோட அந்த நிலை. சத்துவ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, ரஜகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, தமோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும், அது அவங்க இறந்தப்போ எங்க போவாங்க அப்படின்னு எல்லாம் பார்ப்போம். முறைகளை மாற்றுதல் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் நம்ம ஸ்லோகங்களோட பார்க்கலாம். அத்தியாயம் 14. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி 14.1 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ चतुर्दशोऽध्यायः गुणत्रय विवाह योगः। श्री भगवानुवाच परं भूय प्रवक्ष्यामि ज्ञानां ज्ञानम् उत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे பராம் சித்திம் இதோ கதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பகவான் இந்த ஸ்லோகத்துல என்ன குறிப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். மீண்டும் ஞானங்களில் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். நம்ம பார்க்கறது ஞான யோகம் இல்லைங்களா. இதுக்கு முன்னாடி பகவான் நமக்கு நிறைய குறிப்பிட்டிருக்காங்க. ராஜவித்யா, ராஜகுக்கியம் அப்படி இல்லாம நம்ம பார்த்திருக்கோம். இப்ப மறுபடியும் இன்னும் ஒரு சிறந்த ஞானம் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லாரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப முனிவர்களும் ஒரு பக்குவ நிலைக்கு வந்திருக்காங்க. எதனால அப்படின்னா இந்த குணங்களை பத்தி நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டதுனால. இப்ப பகவான் நமக்கு கொடுக்க போறாங்க இல்லைங்களா உபதேசங்கள். இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன ஆகுது, முனிவர்கள்லாம் பக்குவ நிலைக்கு வராங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முனிவர்கள் அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து விலகி மனதையும் புலங்களையும் கட்டுப்படுத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, தியான நிலையில இருப்பாங்க இல்லைங்களா. இந்த செயல் அஷ்டாங்க யோக முறை அதுல இருப்பாங்க. சோ அவங்க எதுல இருந்து விலகி இருக்காங்க, இந்த ஜட விஷயம்னாலே முக்குணங்கள் இல்லைங்களா. அப்ப இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனால நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வருது, ஆபத்து அப்படின்றது தெரிஞ்சு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அதுல இருந்து விலகி இருக்காங்க. விலகி ஆத்ம நிலையில இருந்து அவங்க தவத்துல ஈடுபடுறாங்கன்றத நம்ம பாக்குறோம். அந்த வகையில இந்த முக்குணங்களை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் முனிவர்கள் எல்லாரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி 14.2 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாமினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. कृष्ण माताजी प्रणाम्स माताजी. इतं ज्ञानमाश्रित्य मम साधर्म्य महत सर्गे अपि नोपजयन्ते பிரளய நவ்ய நந்தந்தி. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லை உறுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. இப்போ இந்த ஞானம் முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்ல, பகவான் கொடுக்க போற உபதேசங்கள் பத்தி இதுல நல்ல நிலை பெற்றிருந்தோம் அப்படின்னா, நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம அந்த நிலையில நம்ம வந்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம யார் மாதிரி இருப்போமா, ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். அந்த ஆத்ம நிலையில இருப்போம் இல்லைங்களா, சச்சிதானந்த சொரூபத்துல நம்மளும் இருப்போம். அப்ப பகவானோட இயற்கை நிலை என்னது, தெய்வீகமானது. அவங்க இந்த முக்குணங்களோட சம்பந்தம் இல்லாம அவங்க ரினவுன்ஸ்டா இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா. சோ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஞானத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கிறதுனால பகவானை போன்றதான தெய்வீகமான நிலை நமக்கும் ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று இந்த நிலையிலிருந்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லிடுவதோ இல்லை. பிறப்பு இறப்பு சுழற்சின்றது
அவங்கள பாதிக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சோ இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கும் நம்ம ஆத்ம நிலையை நம்ம உணர முடியும். பகவானோட தெய்வீக நிலையான ஆத்ம நிலை அதே மாதிரி நிலைய நம்மளாலும் உணர முடியும். நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி ஏற்படாது அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.4 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। गीता माताजी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रणाम माताजी। माताजी। हरे कृष्णा। सर्वयोनिषु कौन्तेय मूर्तय सम्भवन्ति यः तासां ब्रह्म महत् योनिर् अहं बीज प्रदापिदाः. குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இந்த ஜட இயற்கையில எல்லா வாழ்வினங்களும் நம்ம எல்லாம் இல்லைங்களா வந்துட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டு நம்ம இருக்கோம், சாத்தியமாக்கப்படுகின்றது பாக்குறோம். ஆனால் விதையளிக்கும் தந்தை என்பது நானே அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? நானே விதையளிக்கும் தந்தை. ஏன்னா ஜட இயற்கை ஃபர்ஸ்ட் பகவான் உருவாக்குறாங்க, அதுக்கப்புறம் ஆத்மாக்களை அவங்க கொடுக்குறாங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா? சோ நம்மளும் யார்கிட்ட இருந்து இருக்கோம், பகவான் கிட்ட இருந்து. அப்ப நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.5 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जानकीमन प्रभु जी हरे कृष्ण। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण प्रभु जी। प्रणाम प्रभु जी। सर्वयो सत्वं रजस्तम इति गुणाः प्रकृति संभवाः निबध्नन्ति महाबाहो देहे देहि नमम्. हरे कृष्णा माताजी। जड़ इयற்கை முக்குணங்களால் ஆனது சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர்வாழ் இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தவனாகிறான். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஜட இயற்கை அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது முக்குணங்களால் ஆனது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சோம். ஜட இயற்கைன்றது இந்த ஜட உலகங்கள், சரிங்களா? மெட்டீரியல் நேச்சர்னு சொல்லுவாங்க ஜட உலகங்கள். இது எதால ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா முக்குணங்களால் ஆனது அப்படின்னு பாக்குறோம். அது என்னென்னா சத்வகுணம், ரஜகுணம், தமோகுணம் அப்படின்னு பாக்குறோம். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது நம்ம இந்த குணங்களோட சம்பந்தப்படும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்னு தான் பாக்குறோம். நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த உலகம் என்ன அப்படின்னா முக்குணங்களோட தாக்கத்துல இருக்கு, சரிங்களா? முக்குணங்களால உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த முக்குணங்கள் சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் இந்த 3 குணங்களும் இருக்கு. நம்ம ஆத்மாக்கள் பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லிட்டாங்க இல்லைங்களா? ஆத்மாக்கள் அவங்க கொடுக்குறாங்க, நானே விதையளிக்கும் தந்தை அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஆத்மாக்கள் இந்த ஜட உலகில அடையும் போது பகவான் ஏற்கனவே உருவாக்கிட்டாங்க. நம்ம நேற்றுக்கு க்ஷேத்திர அப்படின்றது பார்த்தீங்கன்னா 24 தத்துவங்களை கொண்டு அந்த மகா தத்துவம் அதன் படிக்கு அது எல்லாமே இப்ப எப்படி இருக்கு, அதுவும் இன்ஆக்டிவா இருக்கு, பிரதான நிலையில இன்ஆக்டிவா இருக்கு. முக்குணங்கள்லாம் இருக்கு ஆனா ஆக்டிவா இல்லை. ஏன்னா ஆத்மா செயல் பண்ணாதானே அது ஆக்டிவ் ஆகும் இல்லையா? அதனால பிரதான நிலையில இருக்கு 24 தத்துவங்களை கொண்டு இந்த ஜட இயற்கை. இப்ப ஆத்மாக்கள் வருது, வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா இந்த புல விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? புற விஷயங்கள்லாம் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்னா நம்ம அது மேல ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அப்ப ஆசைப்படும் போது மனம் ஆசைப்படும் போது என்ன பண்ணுவோம்னா ஏதோ ஒரு குணத்தை நம்ம அதன் மூலியமா அந்த பொருளை செயல்கள் பண்ணுவோம். அப்போ சத்துவகுணம் நேர்மையா இருந்து அந்த விஷயத்த நம்ம செய்யறோம், ஏதோ ஒண்ணு இல்லை உண்ண உடம்பு உடுக்க விட இருக்க இடம் இதற்கான செயல்கள் செஞ்சாலும் சரிதான், சரிங்களா? ஆசைப்பட்டு செய்யறதுன்றது ஒண்ணு, இல்ல நம்ம வாழ்வாதாரத்துக்காக உண்ண ஒண்ணு உடுக்க உடை இருக்க இடம் இதற்கான செயல்கள் அப்படின்னாலும் அது நேர்மையான வழியில செய்யணும் அப்படின்னு நினைச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம யாரோட தாக்கத்துல இருக்கோம், சத்துவகுணத்தோட தாக்கத்துல நம்ம இருக்கோம் அப்படின்றது. அப்ப அதுக்கேற்ற செயல்கள் நம்ம செய்வோம். அதே சுயநலமா யோசிச்சோம் அப்படின்னா ரஜோகுணத்தின் தாக்கத்துல இருக்கும். அதே அடுத்தவங்களுக்கு கெட்டது செஞ்சாவது நம்ம வாழ்வாதாரத்தை நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும்னு நினைச்சோம்னா தமோகுணத்துல இருக்கும் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி என்ன பண்றோம், நம்ம இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறோம். இந்த 3 குணங்கள் தான், இது தாண்டி வேற ஒரு குணம் இருக்கு, அது என்ன சுத்த சத்துவ குணம், அது பக்தி மகாநடை மார்க்கம், அது இன்னும் உயர்ந்தது. ஆனா இந்த ஜட உலகத்துக்குள்ளார நம்ம செய்யற செயல்கள் இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்துலதான் இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். அப்ப நம்ம நல்ல எண்ணத்தோட நம்ம ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் போது பொம்மலாட்டம்லாம் பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த குணம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சத்துவ குணத்துக்கு ஏத்த மாதிரி செயல்களை நம்ம செய்வோம், அது நம்மள ஆட்டி படைக்கும்.
அதே நம்ம வந்துட்டு ரஜோகுணத்தின் அந்த நிலையில சம்மந்தப்பட்டோம் அப்படின்னா ரஜோகுணத்துக்கு ஏத்த மாதிரி செயல்கள் நம்ம செய்வோம். அப்ப ரஜோகுணம் நம்மள ஆட்டி படைக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? தமோகுணம் இந்த மாதிரி இந்த இயற்கையோட சம்மந்தப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஆத்மாக்கள் நம்ம நினைப்போம் நம்ம ரொம்ப ஃப்ரீயா இருக்கோம், நம்ம ரொம்ப இண்டிபெண்டா இருக்கோம் அப்படின்னு. ஆனா குணங்களே நம்மள என்ன பண்ணுது, ஆட்டி படைக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் பொம்மலாட்டம், பப்பட் ஷோ மாதிரி உயிர்வாழிகளை யார் வந்துட்டு இது அதை வந்துட்டு கைட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஜட உலகத்துல இந்த 3 குணங்கள் தான் அவங்கள வந்து கைட் பண்றாங்க. அதாவது சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதுதான் நல்ல குணத்துல இருக்கோம் அப்படின்னா நல்ல நல்ல செயல்கள் செய்வோம், அதற்கேத்த கர்மா கிடைக்கும், அதற்கேத்த பலனை நம்ம அனுபவிப்போம். இந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், நம்ம இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறோம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.6 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. தத்வம் நிர்மலத்வாத் பிரகாச கமநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞான நசங்கேன சானகா. பாவமற்றவனே சத்துவகுணம் மற்றவர்களை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விடைகளில் இருந்தும் விடுவிக்கிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. இப்ப நம்ம இங்க இன்னொன்னு பாக்குறோம். இந்த முக்குணங்களோட நம்ம சம்பந்தப்பட்டு ஒரு விஷயத்த செயலை நம்ம செய்யணும்னா இந்த முக்குணங்கள் ஏதோ ஒரு குணத்தினால நம்ம அந்த செயல்கள் செய்வோம்னு பாக்குறோம் இல்லைங்களா? அதுக்கேத்த பலன் நமக்கு கிடைக்கும் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இதுலயே நம்ம விலகி நம்ம என்ன பண்ணணும், இது வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலை வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்துட்டு யோசிச்சோம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை விட உயர்ந்த நிலையில் தெய்வீகமான நிலையில யார் இருக்காங்க, பகவான் இருக்காங்க இல்லைங்களா? அப்ப பகவான் கிட்ட நம்ம சரணாகதி அடையும் போது நம்ம எல்லாரும் இப்ப கட்டுப்பட்டு இருக்கோம், நம்ம கைகள்லாம் இந்த குணங்களால கட்டப்பட்டிருக்கு இல்லைங்களா? ஏன்னா இந்த உலகத்துல நம்ம பக்தி இல்லாத செயல் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல இருந்து தான் நம்ம செய்வோம். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த 3 குணங்களால நம்ம கைகள் கட்டப்பட்டிருக்கு. அப்ப இதை வந்து யாரு விடுவிக்க முடியும், எல்லாரோட கைகளும் கட்டப்பட்டிருக்கு. அப்ப யாரு விடுவிக்க முடியும், யாரோட கைகள் கட்டப்படலையோ அவங்கதான் இல்லைங்களா? அப்ப அவங்க யாரு அப்படின்னா நம்மளோட பகவான். அப்ப அவங்க எப்பயுமே இந்த குணங்களை கண்ட்ரோல் பண்றவங்க, இதை விட உயர்ந்த தெய்வீகமான நிலையில இருக்காங்க. அப்ப நம்ம அவங்க கிட்ட நம்ம சரணாகதி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஏற்படும், இதுல இருந்து விடுதலை ஏற்படும். அதனால அந்த பாதை தான் பக்தி அப்படின்றது. சரிங்களா? அப்ப நம்ம பக்தி பண்ணும்போது அந்த பக்தி செயல்கள் எல்லாமே இந்த முகுணங்களோட சம்பந்தப்படாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா பாபமற்றவனே சத்துவகுணம். இப்ப ஒவ்வொரு குணத்தையும் பத்தி நம்ம பார்க்க போறோம். அப்ப சத்துவகுணத்துல நம்ம எப்படி பந்தப்படுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற 2 குணங்களை விட இது தூய்மையானது. வேதத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பண்ணுவாங்க. சரிங்களா? எல்லாமே வந்துட்டு ஆனா ரொம்ப பியூரா இருக்கும், பயஸ் ஆக்டிவிட்டிஸா இருக்கும். அப்ப தூய்மையானதாக இருக்கும் மத்த 2 குணங்களை விட. அதனால இதுல என்ன ஆகும் அப்படின்னா இந்த குணத்துல இருந்து யாரெல்லாம் செயல்கள் செய்யறாங்களோ அவங்களை வந்து என்னைக்கு பாபம் வந்து தீண்டாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். இந்த மாதிரி அவங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா, எதெல்லாம் தர்மம் எதெல்லாம் அதர்மம் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்குவாங்க. வேதங்கள், சாஸ்திரங்கள் இதெல்லாம் நல்லபடியா அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதனால ஞானத்தை நல்லபடியா அவங்க விருத்தி செஞ்சுப்பாங்க அப்படின்னு தான் பாக்குறோம். அது அவங்களோட அடையாளமா நம்ம பாக்குறோம். நல்ல அதர்மம் தர்மம்லாம் தெரிஞ்சு வேதம்லாம் நல்லபடியா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அந்த வகையில ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இருந்தாலும் அப்படிலாம் எல்லாமே நல்ல நல்ல செயல்கள்லாம் செய்யறாங்க, எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா நான் இதை செஞ்சேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? பகவான் சம்பந்தம் இல்லாம பகவான் செய்யற செயல்களா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு இன்பம் கிடைக்கும் இல்லைங்களா? இப்ப நிறைய யாகம் தானம் தவம் எல்லாம் செஞ்சு நம்ம வாழ்க்கையை ரொம்ப தூய்மையா வச்சிருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஏற்படும், நம்ம வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் லீட் பண்றோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அதுவும் பகவான் சம்பந்தம் இல்லாம யாகம் தானம் தவம் எல்லாம் அதை செஞ்சு நம்ம வந்து நல்ல நல்ல பயசான லைஃப் ஸ்டைல் லீட் பண்றோம் அப்படின்னு அதுல ஒரு இன்பம் கிடைக்குது இல்லைங்களா நமக்கு? அந்த இன்பம் அதை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லைங்களா, அந்த சந்தோஷத்தை. அதனால நம்ம வந்து கட்டுண்டவங்களா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்ப சத்துவகுணத்தோட நம்ம கட்டுண்டவங்களா இருக்கும் இன்பத்தினால் அப்படின்னு பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.7 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा. रजोराघात्मकं विद्धि कृष्णासङ्गसमुद्भवम् तन्निबध्नाति कौन्तेय
கர்ம சங்கேன தேகினம். குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜடபலன் நோக்கு செயல்களில் கண்கொண்டவன் ஆகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ ரஜோகுணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஜட உலக விஷயங்கள்ல எல்லாரும் ஈடுபட்டு இருக்காங்க இல்லைங்களா, பகவத்கீதை எல்லாம் வாசிக்கிறதுக்கெல்லாம் பிடிக்காம அந்த மாதிரி உள்ளவங்க ஏதாவது சாஸ்திரத்துக்குள்ள அப்புறம் ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் இல்லாம தன்னோட வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்களோட லைஃப் ஸ்டைல் தான் ரஜோகுணத்துல உள்ளது அப்படின்றத பாக்குறோம். ரஜோகுணத்துல உள்ளவங்களோடது எப்படி இருக்குன்னா, எல்லையற்ற ஆவல்கள், விருப்பங்கள், ஆசைகள் நிறைய இருக்கும். ஆவல் அதெல்லாம் அடையணும்ன்ற அந்த ஆசைகள்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க ரொம்ப ஈடுபட்டிருப்பாங்க. அதாவது சிலவங்களுக்கு பொன் பொருள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, பேர் புகழ் அந்த மாதிரி, பெண்கள் அந்த மாதிரிலாம் நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த மாதிரி ஆசைகளால் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவனாகின்றான். எதையோ ஒண்ணு ரொம்ப எதிர்பார்த்து அது மேல ரொம்ப தீவிரமா ஆசைப்பட்டு, அதுவும் நிறைய எண்ணற்ற ஆசைகள்னால அதை அடையறதுக்காக ரொம்ப எண்டிவர் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, பலன் நோக்கு செயல்கள் நிறைய ஈடுபட்டு தன்னை கட்டுண்டவங்களா அவங்க ஆக்கிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதுல பயஸ் ஆக்டிவிட்டிஸ் இருக்காது. தனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, சந்தோஷம்லாம் இருக்கோ அதெல்லாம் அவங்க இந்த உலகத்துல அனுபவிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.8 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. मालती माताजी हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. हरे प्रणाम कृष्ण माताजी. प्रणाम माताजी. तव ज्ञाजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमाताल சயனித்ராவிஸ்தந்தினி பத்னாதி பாரதனின் மைந்தனே, தமோகுணம் எல்லா உயிர்வாளிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகின்றது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆன்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த குணம் என்ன பண்ண, தமோ குணம் சரிங்களா. இதுல என்னன்னா, சாஸ்திரத்துல நம்பிக்கை இருக்காது, பகவான் மேல நம்பிக்கை இருக்காது சரிங்களா. அந்த மாதிரி எதுலயுமே நம்பிக்கை இல்லாம தன் மனம் போன போக்குல மூட நம்பிக்கையில ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அது மாதிரி அவங்க ரொம்ப நெகட்டிவா இருப்பாங்க. எதுலயும் நிறைய சந்தோஷங்கள் இருந்தாலும் அதுல உள்ள நெகட்டிவிட்டியை மட்டும் பாக்குறது, எல்லாத்தையும் ஒத்தி போடுறது, இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிடுறது, இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி நிலை, ரொம்ப தூக்கம், சோம்பேறித்தனம் இதெல்லாம் இருக்கும் சரிங்களா. இதுதான் தமோ குணத்தின் அறிகுறியா பாக்குறோம். அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மயக்கம் அப்படின்றது தெளிவில்லாம இருப்பாங்க, நாலேஜ் இல்லாம இருப்பாங்க. சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, ஞானத்தை நல்லா விருத்தி பண்ணிப்பாங்க இல்லைங்களா, சாஸ்திரத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு. ஆனா இவங்க சாஸ்திரத்தை நம்பவும் மாட்டாங்க, பகவான் அப்படின்றத நம்பவும் மாட்டாங்க. ஆனாலும் இவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு மாதிரி மயக்கம் இருக்கும். ஏதோ நடக்குது ஆனா புரிதல் இருக்காது. எதனால, எல்லாருமே ஹியூமன்ஸ் தான், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் இல்லையா, ஆனா இல்ல, எல்லாருக்குமே கஷ்டங்கள் சந்தோஷங்களா வேற வேற மாதிரி இருக்கு இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் ஒண்ணுமே உங்களுக்கு அந்த புரிதல் இருக்காது. அப்போ ஒரு மயக்கத்தில் காரணமாக இந்த குணத்தின் விளைவுகளால் கட்டுண்ட ஆன்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். தெளிவில்லாம இருக்குது, இல்யூஷன்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த நிலை தான் தமோ குணத்தின் நிலையை நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.9 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. संपत प्रभु जी हरे कृष्णा. हरे कृष्ण अनम्यूट பண்றது இல்லையா இருக்கு. हरे कृष्ण प्रभु जी. प्रणाम प्रभु जी. प्रभु 9 सत्वं सुखे संजयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य तु तमः प्रमादे संजयत्युत. हरे कृष्ण. हरे कृष्ण प्रभु जी. இதுல இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கு நல்ல எல்லாம் தூய்மையா யாகம் தானம் எல்லாம் செஞ்சு ரொம்ப நல்ல செயல்கள் செய்யும்போது அதுல ஒரு மன திருப்தி கிடைக்கும் இல்லைங்களா. அந்த இன்பத்தினால அவங்க கட்டுண்டவங்களா இருக்காங்க. ரஜோகுணத்துல உள்ளவங்க செயல்கள் பலன் ஏதோ ஒண்ணு ஆசைப்பட்டு நிறைய இருக்கிறது, அந்த பலனை எதிர்பார்த்து இருக்கறனால அதுல இருக்காங்க. தமோகுணம்ன்றது அந்த அறியாமையினால அவங்க கட்டுண்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.10 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. उषा देवी माताजी हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. कृष्ण माताजी. प्रणाम माताजी. रजस्तमसाभिभूय सत्त्वं भवति भारत. रजः सतत्वं तमश्चैव तमः सतत्वं रजस्तथा. பரதனின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும்
வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவ குணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த 3 குணங்களும் எல்லா மனிதர்கள்கிட்டயும் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஒருத்தவங்க கிட்ட சத்துவகுணம் மட்டும் இருக்கு, ஒருத்தவங்க கிட்ட ரஜோகுணம் மட்டும் இருக்கு அப்படின்னு கிடையாது. இந்த 3 குணங்களுமே எல்லார்கிட்டயும் இருக்கும். நம்ம ஒருத்தவங்களை பார்த்து சொல்லுவோம், இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எதை வச்சு சொல்லுவோம்? அவங்களோட குணத்தை வச்சுதான் சொல்றோம் இல்லைங்களா? அந்த வகையில அப்போ இப்ப பார்த்தோன்னா துரியோதனன், அவங்கள வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்க வந்து அதர்மம் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதே அவங்க என்ன பண்ணாங்க? சகுனி கிட்ட, கர்ணன் கிட்ட, அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? தன்னோட அப்பா அம்மா கிட்ட எல்லாத்தையும் ரொம்ப அவங்க அன்போட இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப நல்லதுதான் செய்யறாங்க அவங்க. என்பது எல்லா மனிதர்கள்கிட்டையும், எல்லா உயிரினங்கள்கிட்டயுமே இந்த 3 குணங்களும் இருக்கும். ஆனா எந்த குணம் அதிகப்படியா இருக்கோ அந்த குணம் வந்து பிரதிபலிக்கும், அவங்களோட அடையாளமா பிரதிபலிக்கும். சரிங்களா? அதை நம்ம பாக்குறோம். அந்த வகையில என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மனிதன் கிட்ட என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்மா கிட்ட சத்துவகுணம் சமயத்துல மேலோங்கி இருக்கும், ரஜோகுணமும் தமகுணமும் தாழ்ந்திருக்கும். சில சமயம் ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும், சத்துவகுணமும் தமகுணமும் தாழ்ந்திருக்கும். சில சமயம் தமோகுணம் மேலோங்கி இருக்கும், அப்போ சத்துவகுணமும் ரஜகுணமும் தாழ்ந்திருக்கும் அப்படின்னு பாக்குறோம். நம்ம 3வது அத்தியாயத்துல பாத்தீங்களா, பலவந்தமா ஏன் பாபத்துல ஈடுபடுறோம்னு அதுக்கு 3 நிலைகள் பார்த்தோம். நெருப்பின் மேல உள்ள புகை மாதிரி, அப்புறம் அதே வந்துட்டு கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி, அப்புறம் இந்த மரம் இல்லைங்களா, சாரி இது கருப்பையை மூடினார் போல அப்படின்னு ஆசைகளோட அந்த வீரியம் இந்த மாதிரி இருக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வீரியத்தை பொறுத்தவங்க பாபத்தில் ஈடுபடுறாங்கன்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனும் தன்னோட ஆசை அந்த அடையறதுக்கு எந்த குணத்தை அவங்க கையில எடுக்கிறாங்களோ சரிங்களா, அதுதாங்க நிலைப்படும். அந்த வகையில 3 குணமுமே இருக்கும் எல்லார்கிட்டையும். ஆனா அதுல எப்பயுமே என்ன ஆகும்? ஒரு உயர்நிலைக்கான போட்டி நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப எப்படி இருக்கும் மனசு? போராட்டமா இருக்கும் இல்லைங்களா? மனம் எப்படி இருக்கும்? ஏன்னா போட்டி நடந்துகிட்டே இருக்கு 3ங்களுக்கும். ஒரு ஒரு சத்துவகுணம் ஒரு ஆசைப்படுது, மனசு ஒண்ணுக்கு ஆசைப்படுது. அப்ப சத்துவகுணம் தன் பக்கம் இழுக்கும், ரஜோகுணம் தன் பக்கம் இழுக்கும், தமோகுணம் தன் பக்கம் இழுக்கும். அப்போ உயர்நிலைக்கான போட்டி நடந்துகிட்டே இருக்கு. மனம் ஆசைப்பட்ட அந்த விஷயத்தை அடையிறதுல அந்த வீரியத்தை பொறுத்து என்ன பண்ணும்? சத்துவகுணமோ ரஜகுணமோ தமோகுணமோ அதுல ஜெயிக்கும் அப்படின்றத பாக்குறோம். அப்ப போராட்டம், மனசு ஏன் சஞ்சலமா இருக்குன்னு இந்த 3 குணங்களோட உயர்நிலை போட்டி நடந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் பகவத்கீதை பகவான் எங்க சொல்லியிருக்காங்க? போர்க்களத்துல குறிப்பிடுறாங்க. ஏன்னா நம்ம கலியுகத்துல வேற இருக்கும். நம்ம மனம் எப்படி இருக்கும்? போராட்டமா இருக்கும், சஞ்சலமா இருக்கும். அப்ப நமக்கு நல்லது கெட்டது தெரியாம நம்ம ரொம்ப தவிப்போம். அப்ப அர்ஜுனர் கேக்குறாங்க இல்லையா, எது நல்லது எது கெட்டது, போர் பண்ணணுமா போர் பண்ணக்கூடாதான்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்களா? அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கையில சரி தவறு தெரியாம நம்ம இருப்போம். அப்ப பகவத்கீதையை அர்ஜுனர் எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரி நம்மளும் கேட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஏற்படும்? அந்த உபதேசங்கள்ல நம்மளுக்கு நல்ல ஒரு புரிதல், நல்ல மார்க்கம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதாங்க தாத்பரியம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.11 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரத்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ். சர்வத்வரேஷு தேஹே அஸ்மின் த்ராஹாஷ உபாஷாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விப்ருத்யம் சத்யம் சத்வமித்யித. உடலின் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசித்துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவ குணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்துவ குணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவ குணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவ குணத்தின் நிலை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. எப்படி நம்ம வந்து பந்தப்படுறோம்னு பார்த்தோம். இப்ப வந்து அந்த சத்துவகுணத்துல இருந்து இப்ப நம்ம நல்ல செயல்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது நமக்கு வந்து ஒரு பூரிப்பு ஏற்படும் இல்லைங்களா? அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். அந்த உணர்வு எப்படி இருக்கும் சத்துவகுணத்துல அப்படின்னு. அப்போ 9 வாயில்கள் கொண்ட நகரம் தான் சொல்லுவாங்க இல்லைங்களா இந்த சரீரத்தை. அந்த மாதிரி இந்த 9 கதவுகளும் சத்துவகுணத்தினால இருக்கும்போது என்ன ஆகும்னா ரொம்ப பிரகாசமா இருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதாவது பூரிப்போட இருப்போம், சந்தோஷமா இருப்போம் நல்ல செயல்கள்லாம் செய்யும்போது. அந்த சத்துவகுணத்துல இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா நம்ம எதையுமே சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம் சரிங்களா? நம்ம கேட்கறது, சுவைக்கிறது, பாக்குறது, இந்த விஷயங்களை நம்மள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது
ரொம்ப நல்ல ஒரு நிலையில நல்ல புரிதல நம்ம இருப்போம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். ஏன்னா நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறோம், சரியான முறையில அதை வந்து கிரகிச்சுக்கிறோம். அப்ப நமக்கு என்ன ஏற்படும்? தூய்மை தான் ஏற்படும் இல்லைங்களா? அதே மாதிரி நல்ல நல்ல செயல்கள் நம்மள ஈடுபடுத்திக்கிறோம். அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படும்? தூய்மை ஏற்படும் அப்படின்றத பாக்குறோம். அப்ப மகிழ்ச்சியின் அறிகுறி, மகிழ்ச்சி இன்பத்தை தான் நம்ம வந்து அப்போ என்ஜாய் பண்றோம் இல்லைங்களா? அந்த அறிகுறி வந்து எல்லா கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலையா நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி 14.12 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாமினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. प्रवृत्ताम्ब कर्मणामशं स्पृहा रजस्ति योदानि जायन्ते विवृते प्रदर्शय. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தில் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இல்லாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவங்க நிலை என்ன? சத்துவகுணத்துல உள்ளவங்க நல்லா எல்லாம் சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிப்பாங்க, தூய்மையானவங்களா இருப்பாங்கன்னு பாக்குறோம். அதே மாதிரி ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா பெரும் பற்று, தீவிரமா ஒரு விஷயத்துல ஆசைப்படுறது, சரிங்களா? அதுவும் கட்டுப்படுத்த இயலாத ஆசை அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் ஏக்கம், கிடைக்குமோ கிடைக்காதுன்னு அதுக்காக கடின உழைப்பு, எப்படியாவது நம்ம அதை அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம், சரிங்களா? இந்த மாதிரி அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப என்டிவரா, ரொம்ப அதிகமா ஆன்சைட்டியோட அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. நிறைய பிரயத்தனம் பண்ணிட்டே இருப்பாங்க, நிறைய ஆசைகள் வச்சிருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம், சரிங்களா? இதுதான் ரஜோகுணத்தின் அறிகுறியா பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 14.13 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. अप्रकाशो प्रवृत्ति च परमतो मोह एव च तमस्ये तानि जायन्ते विवृते குருநந்தன. குருவின் மைந்தனே, தமோ குணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் தோன்றுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப தமோகுணத்தில் இருக்கும்போது, அந்த நிலை உச்சமா இருக்கும்போது, தமோகுணம் வந்து அதிகமா இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பித்தம், மயக்கம், சோம்பல், இருள், இதுதான், சரிங்களா? அதான் எல்லாம் சொன்ன அறியாமை, ஒட்டுமொத்தமா சொன்ன அறியாமையில அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படின்றது பாக்குறோம். தெளிவில்லாதனால என்ன ஆகும்? அவங்களுக்கு இந்த வாழ்க்கையை ஒரு சுவாரஸ்யம் இல்லாததா இருக்கும். இதை வந்து அவங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியாது. அவங்க எல்லாத்துலயும் ஒரு நெகட்டிவிட்டியை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க? சோம்பலா எல்லாத்தையும் ஒத்தி போறது, இல்லைன்னா வேணான்னு சொல்றது இல்லைங்களா, டினை பண்றது, இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கை வாழாம ரொம்ப வந்துட்டு அவங்க எப்படி இருப்பாங்க? அந்த பித்தம், மயக்கம், சோம்பல், இருள், இந்த மாதிரி ஒரு நிலையில இருப்பாங்கன்ற நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.14 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण. यदा सत्वे प्रवृत्ते प्रलयाय यादि देह प्रति तदोत्म विदांस लोகான் அமலான் பிரதிபத்தியதே. சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப நம்ம வந்து குணங்கள் அதோட நிலை என்ன, அடையாளம் என்னன்றது பார்த்தோம். அதை அவங்க எப்படி என்ஜாய் பண்றாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இப்ப என்னன்னா அவங்க இந்த மாதிரி குணத்துல இருக்கும்போது, சத்துவகுணத்துல உள்ளவங்க எங்க அவங்க டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்னா சத்துவகுணத்துல இருக்கும்போது ஒருத்தவங்க மரணம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா மேலுலகங்களுக்கு போவாங்க. ஏன்னா அவங்க நல்ல புண்ணிய செயல்கள்லாம் செஞ்சிருக்காங்கல்ல, அதனால சொர்க்கம், தப்பலோகம், ஜனலோகம், இந்த மாதிரி லோகங்களுக்கு அவங்க போயிட்டு அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.15 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. रससि प्रलयं कृत्वा कर्मजङ्गिषु जायते तदा प्रलयनस्तमसि மூடயோனிஷு ஜாயதே. ரஜோகுணத்தில் இருக்கும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கிறான். தமோகுணத்தில் இருக்கும் போது
இறக்கும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப ரஜோகுணத்தில் இருக்கும்போது ஒருத்தவங்க, ஏன்னா சத்துவகுணத்தில் இருக்கும்போது உயர்ந்த லோகங்களுக்கு போறாங்க. அப்புறம் அந்த செயல்களுக்கான பலன்களை அனுபவிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூலோகத்துல அவங்க பிறவி எடுப்பாங்கன்றத பாக்குறோம். அதே ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய பலநோக்கு செயல்கள்லாம் செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா, மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பூலோகத்துல அவங்களுக்கு பிறவி கிடைக்கும் அப்படின்னு தான் பாக்குறோம். அதே தமோகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணிருப்பாங்க, நிறைய அதர்மமான செயல்கள், தெளிவில்லாததுனால தவறுகள்லாம் செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா, அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மிருக இனங்கள்ல அவங்க பிறப்பாங்க, இன்னும் தாழ்ந்த பிறவி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப முக்குணங்கள்ல என்னென்ன மாதிரி டெஸ்டினேஷன்றது பாக்குறோம். உயர்ந்த லோகம், தாழ்ந்த லோகம், இல்ல தாழ்ந்த பிறவி, மறுபடியும் இந்த மனித பிறவி, இல்லைன்னா வந்துட்டு இந்த பூலோகத்திலே நம்மளுக்கு பிறவி கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ என்னென்ன குணங்கள்ல நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.16 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாலதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி. கர்மணா சுக்ருதஸ்யாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசத்து பலம் தூஹ கமஞானம் தமச பலம். சத்வகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன ஆகுறாங்க, தூய்மை அடைகிறாங்க. இதற்கு முன்னாடி இருந்த பாபங்கள்லாம் உங்களுக்கு தொலைஞ்சு போயிடும். ஏன்னா அவங்கதான் என்ன பண்றாங்க, நல்ல செயல்கள் பண்றதுனால அவங்களோட பாபங்களும் தொலையும், ஆனா தூய்மை அடைகிறாங்கன்றத பாக்குறோம். அதே ரஜோகுணம் வந்து துக்கம், ஏன்னா அவங்களுக்கு எண்ணற்ற ஆசைகள், கிடைச்ச ஆசை அனுபவிச்சு அதை சந்தோஷப்படுறதுக்கு முன்னாடி அடுத்த ஆசை வந்துடும். அப்புறம் அதை அடையவுமோ மாட்டோமோன்ற ஏக்கம், அப்புறம் துக்கம், அப்புறம் அதை பத்தி அதுக்காக எண்டிவர் இப்படின்னு வந்து அவங்களோட வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருக்காங்க இல்லைங்களா. எண்ணற்ற ஆசைகள்னும் போது அந்த அளவுக்கு அவங்களுக்கு துக்கமும் இருக்கும். அதனால ரஜோகுணத்தின் செயல்கள் வந்து துக்கத்திலும், அது தமோகுணத்தில் உள்ள செயல் எப்படி அப்படின்னா அது வந்து இந்த அறியாமை அதுல வந்துட்டு விளைகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.17 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சம்பத் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவ ச பிரமாதமோஹௌ தமசோ பவதோ ஞானமேவ ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அவங்க நாலேஜ் கெயின் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதனால அவங்களுக்கு உண்மை ஞானம் நல்லபடியா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாக்குறோம். ரஜோகுணத்திலிருந்து பேராசை, சரிங்களா, அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன ஏற்படும், ஏன்னா நம்ம ஒரு செயல் சொன்னா அடுத்து அப்படியே கண்டினியூட்டி வரும் இல்லைங்களா, அந்த வகையில சத்துவகுணத்துல இருக்கவங்க இன்னும் நிறைய நல்ல நல்ல செயல்கள், நல்ல நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறது அப்படின்றதுல இருப்பாங்க. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க ஆசைப்படுவாங்க, அதுக்கப்புறம் இன்னும் அதிகமா பேராசை அவங்களுக்கு ஏற்படும். துரியோதனன் கூட பார்த்தோம் இல்லைங்களா, அவங்களோடதே கிடையாது ராஜ்யம் ஃபர்ஸ்ட், அஸ்தினாபுரம் யாரோடது, இவங்களது யுதிஷ்டிர மகாராஜரது, பாண்டவர்களது. அவங்களது அவங்களோடது அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் ஆசைப்பட்டா கூட அது வந்து ஒரு ஆசையில தான் வரும். ஆனா இது இன்னொருத்தவங்களோடது அடையணும்னு ஆசைப்படும் போது அது வந்து பேராசையா கூட அது வருது இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி அவங்கள ஒரு உதாரணமா தான் பாக்குறோம். ஆனா இந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜட உலகத்துல என்ன ஆகுது அப்படின்னா அந்த பேராசை அப்படின்றது ஏற்படுது இல்லைங்களா, அது வந்து ரஜோகுணத்திலிருந்து வருது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது தமோகுணத்திலிருந்து அறிவின்மை, பித்தம், மயக்கம் விருத்தி ஆகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. யாரெல்லாம் நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறாங்களோ அவங்களாம் சத்துவகுணத்தில் அடையாளத்துல இருக்காங்க. அதே வந்துட்டு யாரெல்லாம் நிறைய பேராசைப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்றாங்களோ அவங்க ரஜோகுணத்தின் தாக்கத்துல இருக்காங்க. அதே வந்துட்டு ஒரு அறியாமையில இருக்காங்க அப்படின்னா அவங்க தமோகுணத்தோட தாக்கத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.18 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரத்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்யே திஷ்டந்தி ராஜசா ஜகத்ய குணவருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசா. தஸ்வகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகங்களில் வாழ்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். மாதாஜி. அப்ப சத்துவகுணத்துல உள்ளவங்க மேலுலகங்களுக்கு, ரஜோகுணத்துல உள்ளவங்க மறுபடியும் இந்த பூலோகத்துல உங்களுக்கு பிறப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். தமோ குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, அறியாமைன்றதுனால அவங்க தவறுகள் நிறைய செஞ்சு நரகலோகத்துக்கு அவங்க போறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
இதுதான் இந்த யூனிவர்ஸ், நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஜட உலகம். ஒரு ஜட உலகம், இது மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் உலகங்கள் இருக்கு. பகவான திருமேனிலேருந்து அப்படியே வெளியில வந்து ரஜாநிதியில மிதந்துட்டு இருக்கு. நெய்பர்ஸ் நிறைய நமக்கு, சரிங்களா. அந்த வகையில நம்ம இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, இதுதான் இந்த ஜட உலகம். 14 பிளானட்டரி சிஸ்டம் பிரம்மா உருவாக்கியிருக்காங்க. இதுல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம எல்லாம் இந்த பூலோகத்துல இருக்கோம். இங்க மட்டும்தான் இந்த கர்மான்றது கிடைக்கும். இந்த மேலுலகங்கள்ல சென்ஸ் கிராட்டிபிகேஷன் தான். என்னன்னா அவங்க செஞ்ச புண்ணிய செயல்கள்னால அங்க அவங்களுக்கு என்னன்னா நல்ல நல்ல சந்தோஷங்களை அவங்க அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சுக்ருதி தீர்ந்ததும் இந்த பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. மறுபடியும் அதே மாதிரி தவறுகள் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க பாதாள லோகம் வரைக்கும் போயிட்டு அங்க கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு மறுபடியும் அந்த பாபம் தீர்ந்ததும் பூலோகத்துக்கு வராங்கன்றதை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில மேலுலகங்கள்னு பார்த்தோம்னா புவர்லோகம், ஸ்வர்கலோகம், மகரலோகம், ஜனலோகம், தப்பலோகம், சத்தியலோகம்னு பாக்குறோம். நம்ம கீழே வந்து அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தால அப்படின்னு பாக்குறோம். இது வந்து கர்ப்போதய கஷாய விஷ்ணு அவங்களோட நேவல்ல தான் வந்து தாமரை தண்டு வந்து அந்த தாமரை தண்டுல தான் இந்த உலகங்கள்லாம் அப்படி தாங்கிட்டு இருக்காங்க பகவான், சரிங்களா. அந்த தாமரை பூல பிரம்மா அவங்க உருவாக்குறாங்க. அவங்க சத்தியலோகம் மேலுலகத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உயர்ந்த லிவிங் என்டிட்டி அவங்க தான் ஃபர்ஸ்ட் உருவாக்குனவங்களும் அதே மாதிரி ரொம்ப உயர்ந்தவங்களும் நம்ம பாக்குறோம் பிரம்மாவை. இப்ப நம்ம என்ன பண்றோம், சத்துவகுணத்துல இருக்கோம் அப்படின்னா இந்த மேலுலகத்துக்கு நம்ம போவோம். ரஜோகுணத்துல இருக்கோம்னா இந்த பூலோகத்திலே மறுபடியும் நமக்கு பிறப்பு கிடைக்கும். அதே தமோகுணத்துல இருந்து நம்ம செயல்கள் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கீழே உள்ள லோகங்களுக்கு நம்ம போவோம் அப்படின்றத பாக்குறோம். இப்ப நம்மளுக்கு இன்னொரு மார்க்கமும் இருக்கு இங்க. ஏன்னா பூலோகத்துல மட்டும்தான் நம்ம அந்த இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி மனித பிறவில நம்ம என்ன பண்ணலாம், பகவானை நம்ம வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம ஹரிநாமத்தை உச்சரிக்கணும் அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்க. கலியுகத்துல ஹரிநாமத்தை உச்சரிக்கணும். அப்படி நம்ம உச்சரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இந்த அண்டம்ன்றது இந்த சுத்தி இதுதான் அந்த மகாதத்துவ எலிமெண்ட்ஸ், சரிங்களா. அப்ப இதெல்லாம் அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், விட்டு வெளியில வந்து நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடையிறோம் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த ஜட உலகம் 3 குணங்கள்னால ஆனது. சத்துவகுணம் மேலுலகங்களுக்கு போவோம், ரஜோகுணம் இந்த உலகத்திலே மறுபடியும் பிறப்போம் பூலோகத்திலே, தமோகுணம் கீழ் உலகங்களுக்கு போவோம். அதே சுத்த சத்துவகுணத்துல இருந்து பக்தி பண்ணோம் அப்படின்னா இந்த உலகத்திலேருந்து நம்ம விடுதலையாகி பிறப்பிறப்பு இருந்து வெளியில வந்து நம்ம பகவானோட லோகத்தை நம்ம அடையிறோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் ஜேர்னி, சரிங்களா. ஆத்மாக்கள் டிராவல் பண்ற விதம். நம்ம என்ன பண்ணணும்னா பகவத்கீதை படிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த மேலுலகம் கீழுலகம் இதுல போயிட்டு இல்லாம நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வந்து சுத்த சத்துவகுணத்துல பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பகவத்கீதையிலிருந்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.19 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாமணி மாதாஜி ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 19 ஸ்லோகம் மாதாஜி. இங்க இருக்கு ஸ்லோகம். இல்ல வரலையே மாதாஜி. வரலீங்களா உங்களுக்கு? ஒரு நிமிஷம். இப்ப தெரியுதுங்களா? இல்ல மாதாஜி. ஸ்ட்ரக் ஆயிருக்கும். இப்ப மாதாஜி வரல மாதாஜி. வரலீங்களா? சரி. நெக்ஸ்ட் ஸ்லைட் இருக்கு, தெரியுது மாதாஜி. ஸ்லோகம் கீழே இருக்கு. கீதா மாதாஜி வாசி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண கீதா மாதாஜி. மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. நாண்யம் குணோப்ய கர்த்தாரம் யதா திருஷ்டானுபஷ்யதி குணோப்யச்ச பரம் வேதி மத் பாபம் சோ அதிகச்சதி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும் பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இந்த செயல்கள் எல்லாவற்றுக்கும் நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, சரிங்களா, என்ன செயல் செஞ்சாலும் சரி இந்த பூலோகத்துல என்ன செஞ்சாலும் அது இந்த முக்குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்தோட சம்பந்தப்பட்ட செயலாதான் இருக்கும். இது தாண்டி வேற ஒரு செயல், அதாவது பக்தி மார்க்கம் அது உண்டு. அதாவது இந்த முக்குணங்கள் தாண்டி வேற ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னா கிடையாது. எந்த செயல் செஞ்சாலும் அது இந்த 3 குணங்களோட ஏதோ ஒரு குணத்தோட தொடர்புடையதுதான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. ஆனா பகவான் எப்படிப்பட்டவங்க, இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சு நம்ம ஆத்மாக்கள் நம்ம வந்து இந்த குணங்களோட கட்டுப்பாட்டுல இருந்து இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்பு இருக்க வேண்டியவங்க கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், நாலேஜ் நல்லா கெயின் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், பகவானோட
அந்த நிலை இருக்கு, தெய்வீக நிலை, அந்த நிலைக்கு நம்மள கொண்டு வரணும் அப்படின்றதுதான். அப்ப இங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும்போது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். பகவான் எப்படிப்பட்டவங்க, இந்த குணங்களோடு சம்பந்தம் இல்லாம இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நம்மளும் ஆத்மா, நம்மளும் சச்சிதானந்த ஸ்வரூபம், நம்மளும் எப்படி இருக்கணும், இந்த குணங்கள்ல இருந்து நம்ம ரினவுன்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு பகவானோட இயற்கை நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.20 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. गुणातीनीनादपीत्यत्रीन् देही वेगसमुद्भवान् जन्म मृत्युजरा दुःखैर्विमुक्तो अमृतमश्नुते. உடலை அடைந்த ஒருவன் இந்த குணங்களில் இன்றும் உயர்வு பெறும்பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றில் இன்றும் இவைகளின் துன்பங்களில் என்றும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப உடலை அடைந்த ஒருவன் நம்ம சரிங்களா? ஏன்னா சென்சஸ் இருக்கு, மனம் இருக்கு, அதுவும் எப்பயும் ஆக்டிவ் ஆனது. அதுவும் நம்ம ஏதோ ஒரு செயலை நம்ம கண்டிப்பா நம்மள ஈடுபடுத்திட்டு தான் இருப்போம் இல்லைங்களா? வாழறதுக்காகயாவது. அப்படின்போது உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும்பொழுது, ஆனா நம்ம நல்ல நாலேஜ் கெயின் பண்ணி இந்த முக்குணங்கள்ல இருந்து உயர்ந்த நிலை அப்படின்ற ஒரு நிலை நம்ம அடையும் போது, அதுதான் பக்தி மூலியமா பகவானை அடையும் போது, அந்த ஆத்ம நிலைக்கு நம்மள கொண்டு வரும்போது, உயர்வு பெறும்போது பிறப்பிறப்பு மூப்பு இவற்றினின்று இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று. அதனாலதான் இந்த அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணும்போதே பகவான் என்ன சொன்னாங்க, முனிவர்கள் இந்த ஞானத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த முக்குணங்களோடு சம்பந்தப்பட்டுட்டோம்னா நம்ம கட்டுண்ட ஆத்மாவா இருக்கோம் அப்படின்றத அவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க ஞானத்தின் மூலியமா. அதனால அவங்க என்ன பண்றாங்க, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி எப்பயும் ஆத்மாவிலேயே ஸ்திரமா இருந்து பகவானை தியானிச்சு பகவானை அடையிறாங்க. ரொம்ப கவனமா அந்த பக்கம் ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சவங்க விலகி இருக்காங்க, பக்குவ நிலைக்கு வராங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளும் இந்த குணங்களிலிருந்து உயர்வு பெறும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பிறப்பிறப்பு சுழற்சி நம்மள தீண்டாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட நம்ம வேற ஏதோ ஒரு டைம்ல நம்ம பண்றோம்னா, இப்ப நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டோம், அப்புறம் பொறுமையா நம்ம இதெல்லாம் பிரயத்தனம் பண்ணலாம், அப்படி இல்லை. இந்த வாழ்க்கையிலேயே நம்ம இந்த குணங்களோட சம்பந்தம் இல்லாம வாழும்போது நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும், ரொம்ப இன்பமான வாழ்க்கையா இருக்கும். அமுதத்தை ஒத்த அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது என்னன்னா அந்த பிளிஸ்ஃபுல்னஸ், ஆத்மால இருக்கிற அந்த பரம சந்தோஷம். நம்ம அனுபவிக்கிறதுல இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள், ஜட உலக சந்தோஷங்கள் தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா ஆத்மாவில் இருக்கிற அந்த பரமானந்தம், அதை நம்ம அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் நம்மளுக்கு பெருசா தெரியாது. சரிங்களா? அப்ப இங்க என்ன பாக்குறோம், நம்ம அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.21 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. கைர்லிங்கை ஸ்திரீ குணாநேதானதீதோ பவதி பிரபோ கிமாசார கதம் சைதாம் ஸ்திரீ குணா நதி வர்த்ததே. அர்ஜுனன் வினவினான், எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களினின்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவன் நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்கள் என்று உயர்கிறான்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரபுஜி. இப்ப அர்ஜுனர் கேக்குறாங்க, இதெல்லாம் சொல்லியாச்சு பகவான். இப்ப அமுதத்தை ஒத்த ஆன்மீக இன்பத்தை அனுபவிக்க முடியும், ஆத்மாவில் இருக்கிற அந்த பரமானந்தத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்ப அர்ஜுனர் கேக்குறாங்க, இந்த மாதிரி குணங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறவங்கள அவங்க நம்ம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? அவங்க எப்படி, அவங்களோட அறிகுறிகள் என்ன, அவங்களோட நடத்தை என்ன, அவங்களோட நிலை என்ன அப்படின்றதுல அவங்க கேக்குறாங்க. அதற்கான ஸ்லோகங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.22, 23, 24, 25 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. प्रणाम्स माताजी. प्रणाम्स माताजी. प्रकाशं च प्रवृत्तिं स मोहमेव स पाण्डव ततद्वेष्टि संवृत्तानि तनुवृत्तानि काङ्क्षिति
उदासीनवदासीनो गुणैर्यो न विशाल्यते गुणा वर्तन्त इत्येव यो अवतिष्ठति नेङ्गते समदुःखसुख स्वस्थ समलोष्टा सम्महांसनाः तुल्यप्रिया प्रियो धीरस्तुल्य नितात्मसंस्तुति मानाभमाना योस्तुल्यो मित्रारिपक्षयो सर्वारं परित्यागी गुणातीत स उच्यते. விளக்கம் இது எஸ் மாதாஜி, இந்த ஸ்கிரீன் இங்க சேஞ்ச் பண்ண வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒருபோல் நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் இருந்தும் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நிறைய நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பிரமிப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி அதான் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஏதாவது சின்னதா ஒரு விஷயம் சொல்லணும், ஹெல்தியான ஃபுட்டு சாப்பிடணும் அப்படி ரொம்ப உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அது வந்து அவங்களுக்கு அது டேஸ்ட் அவ்வளவு பிடிக்காது இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த விஷயங்களை நம்மளுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் பிரமிப்பா இருக்கும் இல்லைங்களா. ஆனா வந்து ஆத்மா, இப்ப நம்ம எல்லாருமே ஆத்மா அப்படின்ற ஒரு நிலையில இருக்கோம். அந்த நிலையில இருந்து நம்ம இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த புரிதல் வந்துட்டு நமக்கு ஏற்படும். ஏன்னா ஆத்மாவுக்கு நேத்துக்கு ஞான சக்ஷு பார்த்தோம் இல்லைங்களா, அழியாதது, பரமானந்த நிலையில இருக்கக்கூடியது. இந்த ஜட விஷயத்துக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. உடலே செயல்படுது, கஷேத்திரம் அதுதான் வந்து செயல்படுது. ஆத்மா அது பற்றுதல் இல்லாம இருக்கு, அது சமநோக்கோடு இருக்கு, எதுவும் தாக்காது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப எல்லாருமே ஆத்மான்ற அந்த நிலையிலேருந்து இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்த்தோம்னா நமக்கு இது வந்துட்டு அந்த புரிதல் இன்னும் நல்லபடியா கிடைக்கும். அப்ப பிரகாசம், பற்று, மயக்கம். பிரகாசம் எப்ப ஏற்படும்? சந்தோஷம், இது சத்துவகுணத்தினால. பற்று ரஜகுணத்தினால. மயக்கம், அறியாமை தமகுணத்தினால இல்லைங்களா. அப்ப இவையெல்லாம் தோன்றி இருக்கும்போது அப்ப ஆத்மா என்ன பண்ணாது, அதனால டிஸ்டர்ப் ஆகாது. வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். அது மாதிரி அதெல்லாம் எதுவுமே இல்லைனாலும் ஆத்மா என்ன பண்ணாது, எங்க இந்த பற்றுதல் அந்த மயக்கம் இதெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகாது இல்லைங்களா. அப்ப இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றுக்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமலும். இதெல்லாம் இயல்பா நம்ம மூச்சு விடுறோம் இல்லைங்களா. அது மாதிரி இந்த இயற்கை குணங்கள்னால நம்ம இந்த ஜட உலகத்துல ஏதோ ஒரு செல் செய்யறோம். அப்போ ஒரு அந்த குணங்களோட தாக்கங்கள் அதெல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது அது வந்து ரொம்ப அதுக்கு வந்து கவனம் இல்லாம சரிங்களா. உறுதியா இருப்பவனும், ஆத்ம நிலையிலேயே எப்பயும் உறுதியா இருக்கிறவங்களும், குணங்களே செயல்படுகின்றன. இந்த சரீரம் தான் செயல்படுது இல்லைங்களா. நேத்துக்கு நம்ம பார்த்தோம் இந்த சரீரம் தான் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம். அப்ப குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்பம் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். அதுவும் எதனால வருது நமக்கு இன்பம் துன்பம், டுயாலிட்டிஸ். ஆரம்பத்துல இருந்து 2வது இதயத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம், ஜட விஷயம் தான் அதுவும் இல்லைங்களா. அப்ப அதையும் வந்து சமமா பாக்குறது. நம்மளோட கர்மத்தினால இன்பம், நம்மளோட கர்மத்தினால துன்பம் அப்படின்றதுல இருந்துட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம ஆத்ம நிலையில இருக்கோம். அப்ப மண் கட்டி கல் பொன். இப்போ ஒரு ஆத்ம நிலையில இருக்கிறவங்க முன்னாடி மண் கட்டியோ பொண்ணோ வச்சா அதுக்கு வித்தியாசமே அவங்க பார்க்கவே மாட்டாங்க இல்லைங்களா. இது உயர்ந்தது, இது தாழ்ந்ததுன்னு. ஏன்னா மண் கட்டி பொல்ல இந்த ஜட விஷயத்துல தான் அதுக்குன்னு ரேட்டு இல்லைங்களா. இது தாழ்ந்தது, இது உயர்ந்தது அப்படின்றதுலாம். ஆனா ஆத்மாவுக்கு எல்லாமே ஒண்ணுதான். அப்ப அந்த மாதிரி மண் கட்டி கல் பொன் இவற்றெல்லாம் சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தனும். ஆத்மா என்பது அது ஃபுல் ஆஃப் நாலேஜ் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. புகழ்ச்சியும் மிகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும். இதெல்லாமே டியூவாலிட்டிஸ்ல வந்துடும். நண்பனையும் எதிரியையும். நண்பன் எதிரின்றதும்
நம்மளுக்கு வந்துட்டு அது எதனால வருது? இந்த குணங்கள், இந்த ஜட உலகத்தின் விஷயமா தான் வருது. ஆத்மான்னு பார்க்கும்போது எல்லாருமே சரிசமம், பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறோம், அந்த நிலை மட்டும்தான். அதுல கவனமா இருந்து நம்ம போக்கஸ்டா இருந்தோம்னா நண்பன் விரோதி அப்படின்றது நம்மளுக்கு இருக்காது. ஒருபோல் நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும், இந்த ஜட உலக விஷயங்கள்ல பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்லாம் செய்யாம, சரிங்களா? எல்லாத்தையும் ஆனா அதே சமயத்துல அன்பா, பற்றுதல் இல்லாம, பலனை எதிர்பார்க்காம கடமைகளை செய்யறது, சரிங்களா? இந்த நிலையில எல்லாவித பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் அப்படின்னு பாக்குறோம். அதாவது ஒரு முனிவர்கள்லாம் அப்படிதான் இருப்பாங்க இல்லைங்களா? எந்த ஒரு செயலையும் அவங்க தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டாங்க, இந்த ஜட விஷயத்துல இருந்து விலகி இருப்பாங்கன்னு பாக்குறோம். இப்ப இந்த மாதிரி ஆத்ம நிலையில உள்ள ஒரு மனிதன், சரிங்களா, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதுதான் அவங்களோட அடையாளம். ஆனா ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.26 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சம்பத் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। हरे कृष्ण प्रभुजी। माय्चयो व्यभिचारेण भक्ति योगेन सेवते सगुणान् समतीत्यैतान् ब्रह्म भूयाय कल्पते। हरे कृष्ण प्रभुजी. இதுதான் வந்து இந்த காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்னு நம்ம 13th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? இந்த ஆத்மா வந்து குணங்களோட சம்பந்தப்படுறதுனால பிறப்பிறப்பு சோஷியல் ஆகப்பட்டுக்குது அப்படின்னு. அப்ப அதற்கோட தீர்வா அது ப்ராப்ளம், இது அதோட சொல்யூஷன், சரிங்களா? 14.26ல பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்டு, எப்பயும் பக்தி மார்க்கத்துல, ஏன்னா நம்ம கட்டுண்டு இருக்கோம் இந்த முக்குணங்களோட, நம்மள இதுல இருந்து விடுவிக்கக்கூடிய சக்தி பகவானுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு பக்தி செயல்ல ஈடுபடுத்திக்கணும். எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இதெல்லாம் நம்ம தனியா நம்ம பார்த்தோம்னா இப்படி எல்லாம் வந்துட்டு நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்வோம்னு நம்மளுக்கு பிரமிப்பா இருக்கும், சிரமம் அப்படின்னு தோணும். ஆனா இதை நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாம பக்தி அப்படின்றது நம்ம ஸ்திரமா இருந்தோம்னா, அதுல மட்டும் நம்ம ஸ்திரமா இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த நிலையெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இந்த ஜட உலக பற்றுதல்ன்றது நமக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா விலகிடும் அப்படின்றதுதான். நம்ம வந்து ஒரு நண்பன் எதிரி அப்படின்றத நம்ம பார்த்தா கூட தனிச்சு நம்ம வந்துட்டு யோசிக்காம எல்லாருமே ஆத்மா, எல்லாருமே பகவானுக்கு பக்தி செய்யறவங்க, பாகுபாடு இல்லை அப்படின்ற அந்த ஒரு நிலையிலேயே நம்ம இருந்தோம் அப்படின்னாலே நம்ம அந்த நிலை நண்பனையும் எதிரையும் அந்த பாகுபாடு இல்லாம நம்மளுக்கு அந்த பார்க்கிற அந்த ஒரு நிலை வந்து ஆட்டோமேட்டிக்கா வரும். பக்தன் பக்தன் பக்தன், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவங்க பக்தன். அதே மாதிரி பகவான் வந்து 9வது அத்தியாயத்திலயும் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஆரம்பத்துல சிறு தடுமாற்றங்கள் ஏற்படும், ஆனா அந்த பக்தியை அவங்கள பியூரிஃபை பண்ணும் அப்படின்னு. அதாவது மருந்தும் அதே அமிர்தமும் அதே அப்படின்றதுதான், சரிங்களா? அப்ப அந்த நிலையில பக்தியில யாரு நல்லபடியா பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி இந்த குணங்களிலிருந்து விடுபட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க பிரம்மன் நிலைக்கு, பகவானோட அந்த நிலை இருக்கு இல்லைங்களா, தெய்வீக நிலை, அந்த நிலைக்கு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.27 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. माताजी. ब्रह्मणो हि प्रतिष्ठाः ममृतस्याव्यस्य च शाश्वतस्य स धर्मस्य சுகசைகாந்திகஸ்ய च. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரம்ம ஜோதி அப்படின்னு பாக்குறோம்ல, பிரம்மன் நிலை அப்படின்னு அததான் இங்க நம்ம பாக்குறோம். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும், இந்த குணங்கள்ல இருந்து விடுபட்டோம் அப்படின்னா இறுதி சுகம் என்ன அப்படின்னா ஆத்ம நிலை இல்லைங்களா, செல்ஃப் ரியலைஸ்டு சொல்ல இருக்கிறது. சத் நித்தியமா இருப்போம், ஃபுல் ஆஃப் நாலேஜ் அதுல இருப்போம். அதுக்கப்புறம் எப்படி இருப்போம், பரவச நிலையில இருப்போம் இல்லைங்களா. அப்ப இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் எப்பயும் நித்தியமா இருக்கிறது, இதெல்லாம் வந்து எப்பயும் நித்தியமானதும் அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. பகவான் சூரியன், அதோட சூரிய கதிர்கள் அந்த மாதிரி. அப்ப சூரிய கதிர்களோட அடிப்படை எங்க இருக்கு, சோர்ஸ் என்ன, சூரியன் இல்லைங்களா. அதே மாதிரி அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்னு பகவான் சொல்றாங்க. பகவான் தேஜஸ் தான் பிரம்ம ஜோதி இல்லைங்களா. அப்ப அதோட அடிப்படை நானா இருக்கேன் அப்படின்றத இங்க பகவான் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னு நம்ம இங்க
பார்க்கிறோம். இதுதான் நம்ம 14th சாப்டர்ல நம்ம பார்த்த விஷயங்கள். அப்ப நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்னு தான். அதாவது இந்த கஷ்டங்கள் அந்த இதெல்லாம் பகவான் நமக்கு குறிப்பிட்டு அதற்கான மார்க்கத்தை வந்து நம்மளுக்கு நல்லபடியா கொடுக்குறாங்க இல்லைங்களா? சோ அந்த பக்தி அப்படின்றத நம்ம வந்துட்டு கையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு கண்டிப்பா ஆத்ம நிலை ஏற்பட்டு பகவான் என்ப அடைவோம். பிறப்பிறப்பு சுழற்சி நம்மளோட கஷ்டங்கள்லாம் போகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு 14th சாப்டர் பார்த்தோம். குணத்திரய விபாக யோகம். ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி பலஸ்ருதி வாசிச்சலாங்களா? हरे कृष्ण माता जी। ओम तत्सत इति श्रीमद् भगवद गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे गुणत्रय विवाह योगो नाम चतुर्दशोऽध्यायः। सर्वं श्री कृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. जय श्री माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 14வது அத்தியாய பாராயண பலன்கள். எதிரிகள் நண்பர்களாக. ஒருமுறை காஷ்மீரை ஆண்ட சௌரியவர்மன் என்ற அரசன் வேட்டைக்காக காட்டுக்கு சென்ற போது அவனுடைய குதிரை ஒரு முயலை துரத்தி கொண்டு ஓடியது. ராஜாவும் அதன் பின்னே சென்றான். அப்பொழுது அவ்விரண்டும் ருஷி வர்சன் ஆசிரமத்திற்குள் நுழைந்து ஒரு நீர்நிலையை அடைந்ததும் தம் சத்ருத்வத்தை மறந்து நண்பர்கள் ஆயின. இதை கண்டு ஆச்சரியமடைந்த அரசன் இது எப்படி என்று முனியை கேட்க, தான் அனுதினமும் கீதையின் 14வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதாகவும் தான் கால் அலம்பும் இடத்தில் அவை நின்றதால் அவை தம் பகைமையை மறந்ததாகவும் கூறியதோடு முற்பிறவியில் இவை இரண்டும் என்றும் சண்டையிடும் தம்பதிகள் ஆவர் என்றும் கூறினார். மேலும் கீதையின் 14வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள் என்றும் கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी. प्रणाम्स माताजी. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवो नमो नमः. अनंत कोटि विष्णु दीक्षे शिला प्रभात के जय. हरे कृष्णा. हरे कृष्णा डिवोटी.